வைக்கல் பிடுங்க போகிறேன். இங்கேருந்து 1/4 கிலோமீட்டர் போகணும். ஒரு வழியாக வைக்க பிடுங்குற இடத்துக்கு வந்தாச்சு. இதை பாருங்கள், இதான் நம்ம வைக்கல். கொஞ்சம் தான் இருக்குது, அதுவும் காலியாக போகுது. அது காலி ஆகிட்டா மாடு பட்டியாக தான் கிடக்கும். மாடு வளர்த்தா மட்டும் பத்தாது நண்பர்களே, இந்த சிரமம்லாம் இருக்குது. இது போக அது வேஸ்ட்டாக அல்லணும். இவ்வளோ சிரமங்கள் இருக்குது. ஒருத்தவங்க மாடு வளர்க்குறது ஈஸியாக அப்படியே அசால்ட்டாக பேசுவாங்க. அப்படிலாம் கிடையாது. மாடு வளர்க்குறது பெரிய கடினம் நண்பர்களே. ஒரு வழியாக வைக்கல பிடிங்காச்சு. இதை பாருங்கள், நீ அள்ளி எடுத்து கட்டணும். உடன் பிறப்புகளே, இதை வைக்க கட்டு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு பாருங்கள். ஒரு வழியாக அப்படி முடிச்சாச்சு. கொண்டு போய் சேர்க்கணும். இருங்க ஒரு நிமிஷம். ஒரு வழியாக மஞ்சட்டு மாட்டுக்கு வைக்க பிடிங்காச்சு. நீ கொண்டு போய் சேர்க்கணும். கட்டு ரெடியாக இருக்கும். தூக்குறதுக்கு ஆள் இல்லை நண்பர்களே. யூடியூப் நண்பா, நம்மளுக்கு வியூவர்ஸ் கொடுங்க. நம்மள்ட்ட கேமரா வசதிலாம் இல்லை. செல்லில் எடுத்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். முடிஞ்சளவு ஒரு 10,000 20,000 வியூவர்ஸ் கொடுங்க. ஒரு வழியாக வந்து வைக்கப்படப்புலேருந்து கொட்டுறதுக்கு வந்து சேர்த்தாச்சு நண்பர்களே. நீ மாட்டுக்கு கொடுக்கணும். பாவம், காலையிலேருந்து பட்டியாக கிடக்கு. தண்ணி பச்சை தண்ணி மட்டும்தான் வச்சுட்டு போயிருக்கேன். இருங்க நண்பர், ஒரு நிமிஷம். ஒரு வழியாக நண்பர்களே, ஒரு வழியாக மாட்டுக்கு இற வச்சாச்சு. இதை பாருங்கள், அந்த மாடு அங்கே திண்டுக்கிட்டு இருக்கு. இந்த மாடு இங்கே திண்டுக்கிட்டு இருக்கு. நண்பர்களே, நம்மெல்லாம் பெரும் முதலாளிகள்லாம் வந்து வேலைக்கு ஆள் வச்சுருப்பாங்க. நம்ம அப்படிலாம் இல்லை. நம்மெல்லாம் விவசாய பெருமக்கள். நம்ம எதாக இருந்தாலும் நம்மளே தான் பார்க்கணும், நம்மளே தான் வைக்கணும். யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப் நண்பா கொஞ்சம் ஃபாலோ கொடுங்க நண்பா. கொஞ்சம் ஃபாலோ கொடுங்க, கொஞ்சம் வியூவர்ஸ் கொடுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் வீரம் பிரேம். பாய்.